வந்து பன்னீர் எடுத்துருக்கோங்க. இஞ்சி பூண்டு உரிச்சு வச்சுக்கலாங்க. 2 தக்காளி நறுக்கி வச்சுக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் மல்லி, 3 வந்து வரமிளகாய் எடுத்து வச்சுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2 எடுத்து வச்சுக்கலாங்க. சோம்பு, ஜீரகம், பட்டர் வந்து தேவையான அளவு, கொத்தமல்லி தழை தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சுரணியும் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானே நம்ம பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணும்போது உடையாமல் வருங்க. இப்போ நம்ம அதே எண்ணெயில் வந்து மல்லி சேர்த்துக்கலாங்க. மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அவங்க காரத்துக்கு தகுந்தப்பில் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து பட்டை சேர்த்துக்கலாங்க. கிராம்பு சேர்த்துக்கலாங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சோம்பு 1 ஸ்பூனு, ஜீரகம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்க, நம்ம பன்னீர் பட்டர் மசாலா வந்து நம்ம மசாலா ஐட்டம்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம எல்லாமே வந்து அரைச்சி தாங்க சேர்க்குறோம். நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம நல்லா ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடை வச்சுக்கலாங்க. கடை நல்லா காஞ்சி பட்டர் சேர்த்துக்கலாங்க. வந்து பட்டை சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ 5 மினிட்ஸ் நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ண வச்ச பன்னீரை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து லாஸ்ட்டாக முந்திரி வந்து அரைச்சி சேர்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட் எடுத்துக்கோங்க. எல்லாம் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டுங்க.
பட்டர் மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மல்லித்தலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான பட்டர் பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம மசாலா ஐட்டம் வந்து எல்லாம் வதக்கி வந்து ஃப்ரை பண்ணி செய்கிறங்க